ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கத்தாழை ஜூஸ் போடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கத்தாழை ஜூஸ் போடலான்னு பார்த்துட்டு இந்த கத்தாழை ஜூஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை யார் யார் சாப்பிட்லாம், எப்போது சாப்பிட்லாங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இந்த கத்தாழையில் இந்த மாதிரி எல்லோயிஷ் க்ரீன் மாதிரி அதில் இருக்கும். நம்ம அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிடணும். நம்ம அதை வாஷ் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்டோன்னா எரிச்சல் வந்துடும். சரியா? அதனால் நம்ம இதை என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு 7-8 டைம் ரன்னிங் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு தான் அதை நம்ம ஜூஸ் போடணும். நம்ம அப்படியே ஒரு 2-3 தண்ணிலலாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணணும். எந்த சைஸுக்கு கத்தாழை இன்றைக்கி எடுத்துருக்கோன்னா, நம்மளோட கை சைஸு, கை எவ்வளோ அளவு இருக்கோ அந்த சைஸுக்கு எடுத்திருக்கோம். இதுக்கு நம்ம எவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போது நம்ம இந்த கத்தாழையோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, கட் பண்ணதுக்கப்புறமா அதில் ஜெல்லு மாதிரி இருக்குது. இந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு ஸ்டொமக் பெயின், அப்புறமா வயிற்றில் அரிப்பெல்லாம் வந்துடும். அதனால் இதெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டேப் வாட்டரில் நம்ம இதை நல்லா வாஷ் பண்ண போகிறோம். நம்ம டேப் வாட்டரில் வாஷ் பண்ணோன்னா இது கொஞ்சம் நல்லாவே வாஷ் ஆயிரும், கொஞ்சம் ஈஸியாக போயிடும். நம்ம இல்லைன்னா நம்ம நிறைய தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம டேப் வாட்டர் ஈஸி. இதில் பார்த்திங்களா, இதில் க்ரீன் கலரில் இருக்குது ஸ்கின்னு. இந்த மாதிரி ஸ்கின் சரியாக ரிமூவ் ஆகலைன்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா அது நமக்கு கசப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் ஆயிடுச்சா. இதில் அந்த ஜெல்லு மாதிரி இருந்தது கொஞ்சம் கூட இல்லை. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா கத்தாழையையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா கத்தாழையும் அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. இனிமேல் இதில் எதெல்லாம் சேர்க்கணும், சேர்த்து நம்ம எப்படி ஜூஸ் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நமக்கு இஞ்சி வேணும். இஞ்சி ரொம்ப பெரிய சைஸ் எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாக, இந்த அளவு ஓகே. இந்த கத்தாழை ஒருத்தர் குடிக்கிற அளவுக்கு நம்ம இப்போது இந்த ஜூஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தருக்கு இந்த அளவு இஞ்சி போதும். அதுக்கு மேலே இஞ்சி சேர்த்தோன்னா அது ரொம்ப இஞ்சி ஸ்மெல் ஆயிரும். இது கரெக்டாக இருக்கும். இதை குட்டி குட்டியாக இப்போ நறுக்கி எடுத்துக்கிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எதெல்லாம் சேர்த்து நம்ம ஜூஸ் பண்ண போகிறோன்னா, கத்தாழை, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கத்தாழையை சேர்த்துக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த இஞ்சி துண்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஹாஃப் லெமனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா மீதி இருக்கிற லெமனையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிடலாம். இப்போவே நம்ம சேர்த்துட்டோன்னா தண்ணி ஆகி நல்லா அரைப்படாது. அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி சேர்த்துக்கலாம். நீங்கள் எது வேணாலும் இனிப்புக்கு சேர்த்துக்கலாம். இது ஒரு 1.5 ஸ்பூன் இருக்குது. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மீதி இருக்கிற லெமனையும் நம்ம சேர்க்கணும், ஆனால் கொஞ்சம் கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போது இதை நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இது ஃபுல்லாக அப்படியே அரையலை. நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணலாம். சரி, ஓகே, தண்ணி சேர்த்தாச்சு. இதை நம்ம இனிமேல் ஃபில்டர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கிடலாம்.
இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, கரும்பு சாறு ஓட டேஸ்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் இருக்கும். ஓகே, இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போது நமக்கு ஹெல்த்தியான கத்தாழை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கத்தாழை ஜூஸ் போட்டு குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த கத்தாழை ஜூஸை 12 வயசுக்கு மேலே இருந்து யார் வேணாலும் குடிக்கலாம். இதை நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தாதான் இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். இந்த கத்தாழை ஜூஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, வெயிட் லாஸுக்கு, அப்புறமா சுகர் பேஷண்ட்ஸுக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இந்த கத்தாழை ஜூஸை நம்ம டெய்லி குடிக்கலாம். டெய்லியும் குடிக்கலைன்னா அட்லீஸ்ட்டு வீக்லி ட்வைஸ் இல்லைனா த்ரைஸ் கூட குடிங்க. இதை நம்ம குடித்தோன்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கிற பிம்பிள்ஸ், அப்புறமா இந்த பிளாக் மார்க்ஸு இதெல்லாமே போயிடும். அப்புறம் ஸ்கின் நல்லா பளபளன்னு ஆயிரும். வேறு நம்ம ஹேருக்கு இது ரொம்பவே நல்லது. நம்ம அப்படியே ஹேருக்கு தலையில் அப்ளை பண்ணுறத விட நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் கத்தாழை ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதமாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். நம்ம ஹேரு நல்லா பிளாக்காக மாறும், நல்லா ஷைனிங்காக மாறும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. நம்ம டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் இந்த கத்தாழை ஜூஸை குடித்தோன்னா சீக்கிரமாகவே வெயிட் லாஸ் ஆகும். அதுக்கப்புறமா இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே இந்த கத்தாழை ஜூஸ் க்யூர் பண்ணுது. ஸோ இந்த கத்தாழை ஜூஸில் இதை விட இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட பெனிஃபிட்ஸுக்குன்னே நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். நீங்களும் இந்த ஜூஸை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்பி விடுங்க. தேங்க்யூ.